வாழ்க்கையில் ரொம்ப யதார்த்தமாக நடந்த ஒரு சில விஷயங்கள் மறக்க முடியாத நினைவுகளாக மாறும். எனக்கு திருவண்ணாமலையில் அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, ரமணர் ஆசிரமம் பின்னாடி மலை ஏறுற ஒரு ஏரியா இருக்குது, அங்கே நான் மலை ஏறினேன்னு திருவண்ணாமலையில். அந்த மாதிரி ஏறிட்டு இருக்கும்போது இந்த பூனையை நான் பார்த்தேங்க. எப்பயுமே நான் பூனையை பக்கத்தில் போய் பார்க்கும்போது இங்கே வேறு எங்கேயாவது அதெல்லாம் பார்க்கும்போது ஓடி போயிடும். ஆனால் இந்த பூனை உட்காந்தே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தடவி கொடுத்தேங்க. நான் பண்ணது ஏதோ யதார்த்தமாக தான் பண்ணேங்க. ஆனால் இந்த பூனை என்னை போகவே விடலைங்க. ரொம்ப நேரமாக என்னை அழைச்சிட்டே இருந்தது, என்னை நிற்க சொல்லிகிட்டே இருந்தது, என் கூடவே நடந்து வந்ததுங்க. அவ்வளோ ஒரு பாசமாக இருந்தது. யதார்த்தமாக நான் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, மகான்கள் குருமார்கள்லாம் பூனை நாய் வடிவத்தில் திருவண்ணாமலையில் சுற்றிகிட்டே இருப்பாங்க, உனக்கு அவங்களோட பிளஸ்ஸிங் கிடச்சிருக்குன்னாங்க. எனக்கு என்னெல்லாம் தெரியலைங்க. ஆனால் ஒரு இணைப்பிரியாத பாசம் ஏற்பட்டுச்சு எனக்கும் அந்த பூனைக்கும்.